ஓகே ஸோ guys நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா இன்றைக்கி ஒரு புது கார் வாங்க போகிறோம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து அந்த ஒயிட் கலர் மஸ்டாங் வாங்கியிருந்தோம். அதை அப்படியே வேறு லெவலில் மாடிஃபை பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலாம் நீங்கள் கீழே நீங்கள் என்னோட யூடியூப் சேனல் இருக்குங்க. ஸோ நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கடுத்து இப்போ இங்கே எந்த மாதிரி ஒரு லைனப் வச்சுருக்கேன்னா இதாங்க என்னோட ஃபேவரட் கார் இந்த கேமில் இருக்குது. இதில் C63. அதுக்கடுத்து இப்போ ட்ரிஃப்ட் காரில் எனக்கு இந்த கார் தாங்க ஃபேவரட் கார். ஓகேவா? அந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கிளாசிக்கான ஒரு ட்ராக் கார் இருக்குது. ஸோ இந்த காரை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடலான்னு இருக்கேன். பாருங்கள், அப்படியே ரெட் கலரில் ஒரு லைட்டிங்கில் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே நெருப்பு மாதிரி இருக்குது. ஸோ இந்த கார் நான் நெக்ஸ்ட் போடலான்னு இருக்கேன். நீங்கள் வேணா கேட்காமல் ஒன்று ஓகேவா கைஸ்? அந்த இப்போ இன்றைக்கி நம்ம என்ன கார் பார்க்க போகிறோம்னா இந்த கார் தாங்க ஆஸ்டன் மார்ட்டினில் ஏதோ ஒரு பிராண்ட் பேர் மறந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க. ஆஸ்டன் மார்ட்டின் கான்செப்ட்னு இருக்குது. ஸோ இந்த கார் இன்னும் வெளியே வரல போல கான்செப்ட்னு போட்டிருக்காங்க. மேபி அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி இந்த கார் தாங்க வாங்க போகிறோம். ஹைப்பர் கார். இன்றைக்கி வந்து இந்த காரையும் அந்த கார் மாதிரி வேறு லெவலில் மாடிஃபை பண்ண போகிறோம். நம்ம மஸ்டாங் மாடிஃபை பண்ணும்போது இந்த காரையும் வேறு லெவலில் மாடிஃபை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் இன்டீரியர் காட்ட வரும் சாருங்க. எனக்கு இந்த இன்டீரியர் பெருசாக பிடிக்குதுன்னு சொல்ல மாட்டேங்க. ஏன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. இருங்க நான் காட்டுறேன் போட்டில். ஆனால் இந்த இன்டீரியர் எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் வேறு லெவலில் இருக்குது. இருங்க நான் அதை காட்டுறேன். இப்போ பார்க்க எல்லாமே சிம்பிளாக தானே இருக்குது. இப்போ பாருங்கள், நான் காரை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கே தெரியாது நான் என்ன பற்றி பேசுகிறேன்னு. காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தீங்களா கேஸ்? அந்த இடத்துல அப்படியே அந்த ஸ்பீடா மீட்டரில் அந்த இது ஸ்பின் ஆகுது கேஸ். அது வேறு லெவலில் பார்க்க. ஸோ அதான் எனக்கு இந்த காரில் பிடிச்ச ஒரு பெஸ்ட்டு ஃபீச்சர். ஸோ இன்றைக்கி இந்த கார் தான் வாங்கி நம்ம ஓட்டி பார்க்க போகிறோம் மாடிஃபை பண்ணிவிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ போய் நம்ம அந்த காரை வாங்க. ஓகேவா? எக்ஸ்னா செலக்ட் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமுக்கு போகும்போது கலர் ஆப்ஷன் இருக்குது போல். ஓகே, ஒயிட் நல்லா இல்லை, பிளாக் நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ரெட் எல்லோ தாங்க வேறு இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லோ பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி எல்லோ வச்சுக்கலாம். ஓகேவா? எல்லோவோ ரெட்டான்னு யோசிச்சு, ஆனால் எல்லோ கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கணும், நம்ம எல்லோ வச்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து இப்போ இது வந்து ப்ளூ கலரில் ஒரு இது இருக்குது. அதுக்கடுத்து இப்போ ஏதோ ஒரு நான் சாதாரணமாக இருக்குது. ஸோ நம்ம ப்ளூ கலர் வச்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து இப்போ வாங்கிடலாங்க. ஓகேவா? அமுக்கிடலாம். அமுக்கிட்டேன். இப்போ நான் ஃபைனலாக நம்ம இந்த ஆஸ்டன் மார்ட்டினை வாங்கியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம மாடிஃபை பண்ண போகிறோம். ஓகேவா? வந்து கலர் இருக்குது. நம்ம கலர் ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டோம். எல்லோவே நல்லா தான் இருக்குது. ஆனால் மேபி பர்பிள் சேஞ்ச் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம போய் விசுவல் பார்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு பம்பர் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹுட்டு கொடுக்கலையான்னு தெரியலையே. எனிவே பரவாயில்ல. ஓகே, இது வந்து சும்மா டார்க் பிளாக்ல இருக்குது. இது கொஞ்சம் பார்க்க ஓகே தாங்க. சரி, பார்க்கலாம். அடுத்தது பார்க்கலாம். இது பார்க்கவே ஒரு மனுஷனோட கண்ணு மாதிரி இருக்காது பார்க்க, இந்த ஹெட்லைட்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இதுவும் நல்லா இருக்குது. ஆனால் 4th ஆப்ஷன் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் கைஸ், 4th ஆப்ஷன் தாங்க நல்லாயிருக்கு. ஏன்னா இது வந்து சும்மா கொடுத்துருக்கானுங்க. அந்த லாஸ்ட்டில் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக அப்படியே அந்த மனுஷனோட கண்ணு மாதிரி கொடுத்துருக்கானுங்க. ஸோ நம்ம 4th ஆப்ஷன் வச்சுக்கலாம். இதுக்கு போய் 7000 கைஸ். ஓகே, நம்ம வாங்கிடலாம். ஆல்மோஸ்ட் 8000. அதுக்கடுத்து அடுத்த ஆப்ஷன் என்னது? ரிம்ஸ். 2 ரிம் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் ரிம்மை போட்டாச்சு. அந்த ரிமுக்கு மட்டும் 15,000 கைஸ். ஐயோ கடவுளை, நான் சேஞ்ச் பண்ணவே மாட்டேன். ஓகே, நமக்கு இங்கே இது மாடிஃபை பண்ணி அதிகமாக ஆப்ஷன் இல்லை கைஸ். எனிவே இப்போ சைட் மிரர்ஸ் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அதையும் நம்ம பிளாக் கலரில் வச்சுக்கலாம். பிளாக் கலர் இருக்கட்டுமா, எல்லோவில் இருக்கட்டுமா? ஓகே, எல்லோலே இருக்கட்டும் கைஸ். எல்லோ நல்லா இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம எல்லோலே வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரியர் ஃபெண்டர் இருக்குது. ரியர் ஃபெண்டர் பார்த்தீங்கன்னா இப்போ கீழே இருக்க சைட் ஸ்கிரிப்ட் எல்லாத்தையுமே சேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கடுத்து அந்த ஆஸ்டன் மார்ட்டின் லோகோ வந்து பிளாக் கலரில் ஆக்கிடுச்சு கைஸ். ஓகேவா? இது நல்லாயிருக்கு பார்க்க. ஸோ இதை வச்சுக்கலாம். இதுக்கும் 7000. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரியர் பம்பரு. ஓகே, இது சும்மா அதே மாதிரி பிளாக் கலர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் ஆப்ஷன் தான் நல்லாயிருக்கும். ஆமாம், நான் லாஸ்ட் ஆப்ஷன் தான் பார்க்க நல்லாயிருக்கு. எனக்கு எக்ஸாஸ்ட் லாஸ்ட் ஆப்ஷன் பிடிக்கல. ஓகே கைஸ், எனக்கு லாஸ்ட் ஆப்ஷன் எனக்கு எக்ஸாஸ்ட் பிடிக்கல கைஸ். ஸோ நம்ம இந்த 4th ஆப்ஷனுக்கு இதை வச்சுக்கலாம். இல்லைனா எனக்கு ஆனால் அந்த எக்ஸாஸ்ட் பக்கத்தில் நல்லா எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் நம்ம இந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம், 4th ஆப்ஷனை. ஓகே கைஸ், இப்போ 4th ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து இன்டீரியர் போல். இப்போ இன்டீரியர் நம்ம பண்ண வேணாங்க. ஸோ நம்ம போய் லிவரியை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து இன்டீரியர் பார்க்கலாம். ஓகேவா? எனக்கு லிவரி மேலே இன்றைக்கி பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம ஜேடிஎம் கார் மாதிரி பண்ணல, சும்மா சாதாரண கார் மாதிரி தான் பண்ணுறோம். ஸோ எனக்கு லிவரி மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் பார்க்கலாம், எதாவது நல்லா இருந்தால் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே கைஸ், லிவரி எதுவுமே இந்த காருக்கு ஷூட் ஆகிற மாதிரி இல்லை. ஸோ நம்ம இது பிளாக் அண்ட் பிளாக் வேறு லெவலில் இருக்காது பார்க்கவே கார். ஆனால் இன்றைக்கி இது வேணாம், எல்லோவும் பிளாக்கும் இருக்குது. இது நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த கார் இது நல்லா இருக்கு. ஆனால் இன்றைக்கி நான் வேறு மாதிரி ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். ஸோ அதை போய் பார்க்கலாம். கலரில் போய் இங்கே போகணும். கலர் ஸ்டாண்டர்ட், மெட்டாலிக், அதுக்கடுத்து க்ரோம், அதுக்கடுத்து வந்து மேட்டு, அதுக்கடுத்து இது ஏதோ ஒரு கலர். ஓகே, இதாங்க நான் பார்த்தேன். இந்த பர்பிள் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. காரையே வேறு லெவலில் காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே க்ரீனில் காட்டுது கேஸ். எனக்கு பர்பிள் தான் பிடிச்சிருக்கு. ஆனால் பார்க்கலாம் வேறு ஏதாவது கலர் நல்லா இருக்காது. இது நல்லா இருக்காது. கோல்டு கூட நல்லா இருக்காது. அப்படியே கலர்லாம் வேறு லெவலில் சேஞ்ச் ஆகுது. அந்த அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா க்ரீன் எனக்கு பிடிக்கல. இந்த ஆப்ஷன் ஓகே, இதுவும் நல்லா தான் வச்சுருக்கு. ஆனால் தெரில எனக்கு. ஆரஞ்சு வேறு லெவலில் இருக்குது இந்த காருக்கு. அதுக்கடுத்து அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு இந்த கலர் நேம் எனக்கு தெரியல கைஸ். ஆனால் இது நல்லா இல்லை, எனக்கு பெருசாக பிடிக்கல. ஒரு ரெட்டு வேறு லெவலில் இருக்குது கைஸ். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து
மேபி பர்பிள் கூட தான் போவோம்னு நினைக்கிறேன். பர்பிள் தாங்க இந்த காருக்கு எனக்கு சூட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம பர்பிள் வச்சுக்கலாம். ஓகேவா, 3000 காசு எதுக்கு? ஸோ நம்ம 3000 போட்டு வாங்கிடலாம். வாங்கியாச்சு. ஸோ அடுத்த ஆப்ஷன் என்னது? இல்லை 2 ஆப்ஷன் இருக்குது. ரீசெண்டாக. ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா மறுபடியும் உள்ளே போய் இன்டீரியர் சேஞ்ச் பண்ணணும். இன்டீரியர் நமக்கு ஐயோ பர்பிள் ஆப்ஷன் இல்லையே. பர்பிள் ஆப்ஷன் நமக்கு இல்லை கைஸ். அந்த பிரைட்டான கலர் போவேண்ணா. ஸோ பிளாக் நல்லா இருக்கா? பிளாக் நல்லா இல்லை. ரெட் கலர் கூட வச்சுக்கலாம் கைஸ். இதுங்க உள்ளே போய் பார்க்கலாம், வேறு ஏதாவது மாடலாக இருக்கும்ல. ஓகே, இந்த கலர் நல்லா இருக்கு கைஸ் பார்க்க. ஆனால் இதுவும் நல்லா இருக்குது. ரெட்டு மட்டும் இது ரொம்ப ரெட்டாக இல்லாமல் இந்த டேஷ்போர்டில் பிளாக் ஆகிடுச்சு. சீட் மட்டும் ரெட் கலர் இருக்கு கைஸ். ஸோ நம்ம என்ன இது வேணால் வச்சுக்கலாம். ஓகேவா, அந்த அடுத்த ஆப்ஷன் கொடுப்பானுங்க. ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. ஓகே, இப்போ உள்ளே வந்து அந்த இது கொடுத்துருக்காங்க. நான் ஒரே ஒரு ஆப்ஷன் தாங்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, டீட்டெயிலாக வேறு லெவல் இருக்காது இந்த இன்டீரியரில். ஸோ ஓகே, நம்ம எப்படி எக்ஸ் கொடுத்தல எவ்வளோன்னு பார்க்கலாம். 6000 வாங்கியாச்சு இருக்குது. ஸோ வாங்கிடலாம். வாங்கியாச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த வெளியே போய் இந்த காரை ஓட்டி பார்த்துட்டு அப்படியே ஒரு ரேஸ் ஓட்டலாங்க. ஓகேவா, இருங்க வெளியே போகலாமா தான். ஏன் வெளியே போகணும்? இங்கேயே ரேஸ் நான் சூஸ் பண்ணிட்டு நான் உங்களை ரேஸில் வந்து பார்க்குறேன் கைஸ். பாய். ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம ரேஸ்க்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா இந்த கார் வந்து ஒரு ஆஸ்டன் மார்ட்டின் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆஸ்டன் மார்ட்டின் இல்லை கைஸ், மாசவாடி. ஓகேவா, நான் தப்பான நேம் சொல்லிட்டேன். ஸோ இந்த ரேஸுக்கு உள்ளே போய் ஓட்டலாம். ஓகேவா, இந்த கார் பக்கம் மெர்சிடிஸோட AMG GT மாதிரியே இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த இது மெர்சிடிஸ் GT இல்லை, பார்க்க தான் போட்டுருக்கு. இப்போ சும்மா பர்ன் அவுட் பண்ணலாம். இந்த கேட் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் நம்ம பர்ன் அவுட் பண்ணலாங்க. ஓகேவா, இப்போ வேறு லெவலில் பர்ன் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது கைஸ். ஸோ கைஸ், இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. 3, 2, 1. இப்போ ஸ்பீடாக போகலாம். ஓட்டிரு. ஓகே கைஸ், இப்போ நமக்கு முன்னாடி இருக்க காரில் வேறு லெவல் ஸ்பீடில் போதான்னு தெரில. ஆனால் இங்கே இருக்க ஓகே கைஸ், முன்னாடி நம்ம ஃபெராரி போயிட்டு நினைக்கிறேன். அதுக்கடுத்து முன்னாடி ஃபெராரி தான் போயிருக்கு. ஓகே, இப்போ செகண்ட் பிளேஸ் வந்தாச்சு கைஸ். நம்ம இப்போ இடிக்காமல் ஓட்டினாலே போயிடலாம். இருங்க, ஃபஸ்ட்டு பர்சன் போய்க்கலாம். ஓகே கைஸ், பின்னாடி இப்போ யார் வரல. பின்னாடி யார் வரல. ஐயோ, ஓகே, என்ன காரணம் தெரியல கைஸ். பார்க்கவே இந்த காரில் ஒரு ஓல்டு சூப்பர் கார் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கார் அதுக்கு மேலே நான் பார்த்ததே இல்லை. இப்போ நம்ம செகண்ட் ப்ளேஸில் இருக்கோமா? ஓகே, இப்போ ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட் ப்ளேஸ். ஐயோ, இடிஸ்டே. அவங்களும் இடிஸ்டானுங்க பின்னாடி இருக்கவங்கள. ஐயோ, இந்த கார் எங்கிட்ட வந்து போதில்லை. இப்போ நம்ம தேர்ட் ப்ளேஸில் இருக்கோம் கைஸ். ஓகே, எல்லா காரும் முன்னாடி போயிட்டுருக்கு. முன்னாடி அந்த கார் வேற லெவல் லீட் எடுத்துச்சு கைஸ். இப்போ நம்ம ட்ரை பண்ணலாம் லீட் எடுக்க. ஓகேவா, ஐயோ இடிச்சுட்டு போயிட்டு இருக்கேன். சிரிக்காமல் போகலாம். பின்னாடி வந்து 2 கார் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு கார் கோனர் சைக்கிள் ஜெமாவா இல்லை, அது ஏதோ ஒரு கோனர் சைக்கிள். ஓகேவா, ஐயோ இடிச்சுட்டே போயிட்டு இருக்கேன். நமக்கு வந்து ஒரு ஹைவேல இப்போ ரேஸ் விட்ருக்கானுங்க. அதான் இப்போ இடிச்சுட்டு போயிட்டு இருக்கும் போல். இப்போ ஸ்பீடாக போய் ட்ரை பண்ணலாம் கைஸ். இந்த இடத்துல யார் டிராஃபிக் அதிகமாக இல்லை. ஸோ அதனால் இடிக்காமல் போகலாம். ஓகேவா, ஐயோ இடிக்கக்கூடாது நினச்சிட்டே இருந்தேன். ஓகே, இந்த கார் அப்படியே ஒரு டேர்னில் வேறு லெவலில் இருக்குது லுக் வைஸ். ஓகேவா, அந்த அப்படியே அந்த காரே ஃபுல்லாக டேர்ன் ஆகுது அந்த பாடி. ஐயோ என்னடா ஆச்சு. சரி, அந்த இடத்துல ஒரு கார் அந்த இதுக்கு மேலே ஏறிடுச்சு கைஸ். இப்போயும் நான் செகண்ட் பிளேஸ் தான் இருக்கேன். ஏன்னா அங்கே ஒரு இடிச்சிட்டான். என்ன காரணம் தெரியல, அங்கே போய் இடிச்சிட்டான். ஓகே, இப்போ ரோடு கிளியராக இருக்கா. இப்போ ஸ்பீடாக போகலாம். ஓகேவா, பிடிச்சிடலாம் நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஏதோ ஒரு டவருக்குள்ளே போயிட்டு இருக்கும் போல். ஃபஸ்ட்டு பிளேஸ் வேறு போயிட்டு இருக்கணுமோ, வேறு லெவல் கைஸ். இப்போ டிராஃபிக் இல்லாத நம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்கோம். இவங்க இன்டீரியரில் ஃபஸ்ட் பிளேஸில் போய் ஓட்டலாம் நம்ம. ஐயோ, ஃபஸ்ட் பிளேஸ் வச்சாச்சு. ஓகே, இடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். ஓகே, இப்போ இடிக்காமல் போகலாம் கைஸ். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் லீட் எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். இல்லையா, ஐயோ இடிச்சிட்டேன். ஓகே, அவனும் இடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் ஒரு இடிச்சிட்டா நம்ம இப்போ போயிடலாம் நினைக்கிறேன். செகண்ட் பிளேஸ் நம்ம டாப் 3ல் வருங்க. சார் நம்மளோட எய்மு. நம்ம டாப் 1ல் வர பார்க்கலாம். ஓகேவா, இடிச்சிட்டேன். ஐயோ, ஓகே, 5th பிளேஸ் வந்தாச்சு கைஸ். இப்போ நம்ம 3rd பிளேஸுக்கு போகணும். இப்போ ஸ்பீடாக போகலாம். மறுபடியும் ரோடு கிளியராக தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு பஸ்ஸு வந்தனால இடிச்சிட்டேன் கைஸ். எல்லாம் அப்படியே போய்க்கலாம் ஸ்பீடாக. மறுபடியும் ட்ரை பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இடிக்காமல் போ. ஸ்மோக்கெல்லாம் வந்துட்டு இருக்காது காரில். அந்த 2 பேர் போயிட்டு இருக்காங்க. அந்த என்ன கார் அது புகாட்டி மாதிரி இருக்குது. என்ன ஃபோர்டு GT கைஸ். அது அந்த ஒயிட் கலர் வந்து ஃபோர்டு GT கைஸ். அதுக்கு பக்கத்தில் என்ன கார் இருக்குன்னு தெரியல. அதான் கோனர் சைக்கிள் ஏதோ ஒரு கோனர் சைக்கிள் நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் ஓகே, இப்போ செகண்ட் பிளேஸில் இருக்கணுமோ. இடிச்சிட்டு எக்ஸ்ட்ரீமாக இடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். ஐயோ, ஆஃப் ரோடில் போயிட்டுருக்கோம் கைஸ். ஆஃப் ரோடு வண்டி இல்லைடா. ஸ்பீடாக போ மாஸ்டர் மாற்றி. ஓகே, ட்ரிஃப்ட்டு வேறு லெவல். அங்கே இடிக்கலை. நல்ல வேலை அங்கே இடிச்சிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன் கைஸ். ஆனால் இடிக்கலை. ஃபஸ்ட்டு பிளேஸ் போக முடியாது. அந்த ஏதோ ஒரு கார் முன்னாடி ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு எல்லா காரையுமே. ஆனால் இப்போ ரேஸே 17% தான் கைஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் நம்ம டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம ஸ்பீடாக போக ட்ரை பண்ணலாம். ஓகேவா, ஐயோ இந்த கார் பக்கத்தில் வந்துருச்சு. நம்ம ஆஃப் ரோடு போகாமல் போனாலே முன்னாலாம் நினைக்கிறேன் கைஸ். வேறு லெவலில் அங்கே. ஐயோ, டேர்ன் நல்லா இருக்குன்னு சொல்ல வந்து அதுக்குள்ளே பார்த்தா மிஸ் பண்ணிட்டேன். ஐயோ, 2 பேர் முன்னாடி போயிட்டுருக்கானுங்க. என்ன காருன்னு தெரியல. இப்போ நம்ம மறுபடியும் வீடு எடுத்தாச்சு. இடிக்காமல் போகணும்.
ஐயோ டேர்னிங் தாங்க இந்த கேமில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பேஸில் ஓட்டலாம் பண்ணுங்க. இது ஃபஸ்ட்டு காரை பிடிக்க முடியாமல் பார்க்கலாம், இல்லைனா நம்ம இங்கேயே ஹோல்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம இப்போ இந்த பிளேஸை எடுத்துட்டோம்னா நம்ம தேர்ட் பிளேஸுக்கு போயிடுவோங்க. ஏன்னா பக்கத்துலேயே ஒரு கார் இருக்குதுல்ல. ஓகே இப்போ செகண்ட் பிளேஸ் வந்துட்டு தேர்ட் பிளேஸ் வந்துட்டு செகண்ட் பிளேஸ் ஒருத்தர் பிடிச்சிட்டா அது என்ன கார்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே இப்போ ஐயோ வண்டி ஸ்கிட் ஆகிட்டே போகுது கைஸ். ஓகே இப்போ வந்து நம்ம சிட்டிக்குள்ளே வந்துட்டோம் கைஸ். இந்த ஹைவேலேருந்து இப்போ சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். இப்போயே நம்ம தேர்ட் பிளேஸில் தான் இருக்கோம். ஃபஸ்ட் பிளேஸ் போகிறதா நம்மளோட எய்ம். ஓகே ஐயோ இடிச்சிட்டு வேறு லெவலில் ஒரு கிராஷ். அவனும் இடிச்சு நின்றுட்டாங்க கைஸ். அவன் ஏதோ ஒரு இதுக்குள்ளே போயிட்டான். ஆனால் ஒயிட் கலரில் ஏதோ ஒரு 4 GT வந்து முன்னாடி போயிடுச்சு. எல்லாருமே அங்கே இடிச்சுட்டு போயிட்டுருக்கானுங்க. ஏன்னு தெரில. ஆனால் ஃபஸ்ட்டு கார் எங்கே போகுதுன்னு தெரியல. அங்கே ப்ளூ கலர் அங்கே போயிட்டுருக்கு. கொஞ்சம் தூரமாக தான் போயிட்டுருக்கு. அங்கே வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த காரை முந்தியாச்சு கைஸ். அந்த என்ன கார் நம்ம 4 GT அது எனக்கு தெரிஞ்சு அது 4 GT கன்ஃபார்மாக தெரில. இப்போ நம்மளோட டாப் ஸ்பீடு நல்லா வந்து ஐயோ ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட் பிளேஸ் எடுத்து. ஆனால் இப்போ எடுத்துடலாம். ஐயோ இல்லை எடுக்கல. இப்போ எடுக்கல கைஸ். ஐயோ ஓகே இப்போ ஒயிட் கலர் அந்த 4 GT வந்து லீட் எடுத்துருச்சு கைஸ். எப்படின்னு தெரில. ஓகே 4 GT ஈஸியாக முந்திடலாண்ணா. எனக்கு இந்த கார் அந்த கார் இடிச்சிருச்சு போல். ஐயோ இந்த கார் ஆஃப் ரோடில் போயிடுச்சு கைஸ். இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு தான் மேட்ச் போல். 4 GT ஆனால் வேறு லெவல் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஐயோ அந்த கார் திரும்ப மறுபடியும் ரோட்லேயே வந்துருச்சு கைஸ். ஒரு நிமிஷம் நம்ம 1 செகண்ட் ஸ்லோவாக போயிட்டுருக்கு கைஸ். இப்போ ஒரே கரெக்டாக போட்டுனா ஒரு ஸ்பீடாக போய் முடிச்சிடலாம் அந்த ரேஸை. நான் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் இந்த கார் முன்னே போகிறோம். டேர்ன் வருது கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போகலாம். இந்த காரில் அந்த ஸ்பாய்லர்லாம் வேறு லெவல் இருக்குது. நம்ம காரில் ஸ்பாய்லர்லாம் இல்லை. ஆனால் நம்ம ஃபஸ்ட் ப்ரைஸ் பிடிச்சிட்டு இது அப்படியே ஹோல்ட் பண்ண முடியுதான்றதாங்க இப்போ கேள்வியே. ட்ரை பண்ணலாம், ஹோல்ட் பண்ணலாம். ஓகேவா? ஹோல்ட் பண்ண. ஓகே இப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் இருக்கும் நம்ம. ஐயோ இடிச்சிட்டே தாங்க போயிட்டு வண்டி. ஆனால் 30% ஐயோ என்னடா எல்லோரும் காணும் இப்போ பின்னாடி. ஓகே வேறு லெவல் லீட் எடுத்துகிட்டு நினைக்கிறீங்க நம்ம. இப்போ இது அப்படியே ஹோல்ட் பண்ணால் நம்ம என்ன ஆயிடலாம். இப்போ 300 பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். பண்ண முடியுதான் பார்க்கணும் 300. ஓகேவா? இப்போ 250 நான் பார்த்தேன் நினைக்கிறேன். ஆமாம் இப்போ 250 பண்ணிகிட்ருக்கோம். அதை இப்போ மறுபடியும் நம்ம 300 பண்ண முடியும் தான் பார்க்கலாம். இடிச்சிட்டேன். ஐயோ போச்சு போ. வே பாயிண்ட்டை வேறு மிஸ் பண்ணிட்டேங்க. ஸோ நம்ம பிடிச்சிட்டு வரணும். இதை போய் பிடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் போகணும். அதுக்குள்ளே ஒரு கார் எங்கேயோ போச்சு. என்னடா இடிச்சிட்டு போகிறேன் இவனும். ஐயோ முன்னாடி போயிட்டானா. அப்போ தேர்ட் பிளேஸா? ஐயோ இப்போ 4th பிளேஸ் நினச்சேன். சே இப்போ எல்லாருமே ஒரு ஹைவே ரொம்ப ஸ்பீடாக இருந்தாங்க. நம்ம வந்து அந்த வே பாயிண்ட்டை மிஸ் பண்ணாலும் இப்போ மறுபடியும் 4th பிளேஸ் வந்துட்டோம். மறுபடியும் பிடிச்சிடலாம் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். ஹைவே இல்லை, இது ஒரு ஃப்ரீயான ஒரு ரோடு கைஸ். ஐயோ வண்டி வேறு நம்ம கண்ட்ரோல்லே இல்லை கைஸ். ஒரு வளைஞ்சு ஒரு நேரம் பின்னாடி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி நம்ம முந்த மாட்டான். இங்கே பாருங்க அங்கே முந்த வந்தால் அப்படியே நம்ம அவனை ரோட்டில் தள்ளி விட்ட ரோட்டில் வந்து 0.1 செகண்ட் தான் 9 செகண்டில் தாங்க நம்ம ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் 1 செகண்ட் வச்சுக்கலாம். ஐயோ என்னடா முந்திட்டு போயிட்டான். அங்கே இடிச்சிட்டா வேறு பின்னாடி அவனா வரானா. ட்ரிஃப்ட் ஆகுது வண்டி. ஓகே எல்லாருமே நம்ம பின்னாடி தாங்க சாராங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பையனை மட்டும் நம்ம பிடிக்க முடியல. ஐயோ இப்போ நம்ம 1.7 செகண்ட் ஸ்லோ ஆகிட்டோம் கைஸ். எனிவே ட்ரை பண்ணலாம், பிடிச்சலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப இப்போ வேறு லெவல் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். பின்னாடி நம்ம பின்னாடி எவனும் வரல. ஸோ அவனை இப்படி இப்போ ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிடலாங்க. பண்ணியாச்சா? ஐயோ ஓகே பண்ணியாச்சு கைஸ். ஆனால் ஃபுல்லாக பண்ணல. இப்போ என்ன வேணால் நடக்கலாம்ல. ஸோ அதனால் ஐயோ இங்கே பாருங்க கீழெல்லாம் தண்ணி கைஸ். அப்படியே ஒரு தண்ணிக்குள்ளேயே மரம்லாம் வளர்ந்துருக்கு. ஒரு வெள்ளம் வந்த மாதிரி. எனிவே இப்போ நான் ஃபஸ்ட் பிளேஸை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கேன் கைஸ். அதனால் வயது இந்த வீடியோ பிடிச்சாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த காருக்கு மட்டும் நான் 7 lakhs போட்டிருக்கேங்க. ஓகேவா? இது வந்து இந்த கேமில் சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சாங்க லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே இப்போ நான் ஃபஸ்ட் பிளேஸை ஹோல்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். 50% மேட்ச்சை முடிச்சாச்சு நினச்சேன். ஐயோ இந்த கார் ட்ரிஃப்ட் ஆக மாட்டேங்குது. ட்ரிஃப்ட் பண்ணலாம் பார்த்தாங்க. ஆனால் பிரேக் பிடிச்சி நின்றுச்சு. இந்த ஏபிஎஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க போல அந்த காரில். மறுபடியும் எங்கேயா ட்ரிஃப்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஓகே இப்போ டிராஃபிக் வந்துருச்சு. அது கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இந்த இடத்துல ஒரு இது வந்து ட்ரிஃப்ட் பண்ணலாம். இங்கே ஓகே ட்ரிஃப்ட் ஆகுது கஷ்டம் காய்ச்சுங்க. ஐயோ எந்த பக்கம் என்ன போகணும்? இந்த பக்கம் தான். ஐயோ வண்டி இடிக்குது. இனிமேல் ஒரு GTA5 ஒரு ஹைவேல போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா GTA5 அந்த ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இப்படி தான் இருக்குது ரோடெல்லாம். அடுத்து GTA5 வந்து வீடியோ போடலான்னு இருக்கேன். இன்னும் முடிவு பண்ணல. நான் மேபி போடலாம். ஓகேவா? ஐயோ போச்சு இடிச்சிட இவங்க விட்டுறாத அவ்வளோதான். வேறு லெவல் தடுத்தாச்சு அவனை. நல்ல வேலை தடுத்தாங்க. இல்லைனா ஃபஸ்ட் ப்ரைஸ் போயிருப்பான் இப்போ. ஓகே மறுபடியும் அவன் ஸ்பீடாக வரானே. ஐயோ ஏன்டா மெதுவாக
அடிக்கலை ஃபெராரி தான் நினைக்கிறேன். பின்னாடி வேறு ஒருத்தர் நிற்கிறாங்க. 4 GT தான் நிற்கிது நினைக்கிறேன். ஆமாம் 4 GT தான் நிற்கிது. இப்போ பார்க்குறாங்க 4 GT. இப்போ நம்ம இந்த இல்லாமல் நம்ம இந்த காரம் முந்தியில ஓகேவா, ஆல்மோஸ்ட் முந்தியாச்சு. எந்த இடத்துல ஒரு டேர்ன் வருதா? இல்லை ஆச்சா ஐயோ, முன்னாடி அந்த 4 GT முன்னாடி போயிடுச்சு. ஆனால் அந்த ஃபெராரி வந்து டவுன் ஆயிடுச்சு. ஆனால் 4 GT வேறு லெவலில் எடுத்துருச்சு. இப்போ டிராஃபிக் வேறு அதிகமாகிட்டே போகுது. அந்த ரேஸ் வேறு முடிய போகுது. ஸோ அந்த 4 GT பிடிச்சே தான் ஆகணும். ஃபஸ்ட்டு பர்சனுக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு டேர்ன் வருது. 4 GT தப்பாக போகுதுன்னு நினைக்கிறேன். என்னடா 4 GT இடிச்சிட்டு போகுது எல்லாத்தையும். ஐயோ போச்சு. ஓகே, இப்போ 4 GT பக்கத்தில் நம்ம வந்தாச்சு. அந்த டேர்ன் வரும்போது நம்ம கொஞ்சம் லீட் எடுத்துட்டாங்க. வின்னா முடி தான் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் போய் 4 GT அந்த பூஸ்ட்லாம் யூஸ் பண்ணிட்டு வருது கைஸ். ஆனால் நம்ம முந்தியாச்சு. இப்போ இது அப்படியே ஹோல்ட் பண்ணாலே முன்னாடிலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட் பிளேஸ் அப்படியே ஹாட் டர்ன். ஓகே, ஃபஸ்ட் பிளேஸ். ஐயோ நினச்சேன் 4 GT போயிடுச்சு. மறுபடியும் பூஸ்ட் யூஸ் பண்ணி. ஐயோ பின்னாடி ஒரு கார் வேறு வருது. பின்னாடி ஏதோ ஒரு என்ன கார் தெரியல கைஸ், ஆனால் வருது. நம்ம 4 GT இப்போ வேறு லெவலில் எடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். இருங்க, நம்ம ஃபஸ்ட் பிளேஸ் நம்ம இந்த வியூவை பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது இந்த இதெல்லாம் பார்க்க. இந்த பிரிட்ஜில் போகும்போது 4 GT இப்போ முந்தியாச்சு. ஐயோ முந்தலை சே. ரொம்ப க்ளோஸாக போயிட்டுருக்கு 4 GT. நம்ம ரொம்ப ரிஸ்க்லேயே போயிட்டுருக்கோம். முன்னாடி நினைக்கிறேன் ஃபஸ்ட் பிளேஸ் போயிடலாம் நினைக்கிறீங்க சாமி. இப்போ ஆஸ்டன் மார்ட்டின் வந்து ஃபஸ்ட் பிளேஸ் போயிடுச்சு கைஸ். இது முன்னாடி நமக்கு இதெல்லாம் உடஞ்சிருச்சு. வேறு லெவல் டேமேஜ் எடுத்திருக்காரு. ரோடு க்ளீனாக இருக்குது. இப்போ வந்து அந்த டேர்னை மட்டும் கரெக்டாக பண்ணுறோன்னா நம்ம முன்னாடிலாம் நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த டேர்ன் தான் ஒரு கஷ்டமான டேர்ன் இருக்குது கேம்லேயே. அடிச்சிட்டேன் சே. நான் ஒரு லாங்கான ரேஸை போட்டேன் போல கைஸ். போய் 10 நிமிஷம் ரேஸில் இருக்கணும் நம்ம. எனிவே பரவாயில்ல, நல்லா தான் போயிட்டுருக்கு இந்த ரேஸும். ஓகே, இப்போ வேறு லெவலில் லீட் எடுத்துட்டோம் நம்ம. அவங்களாம் ரொம்ப தூரத்தில் வரானுங்க கைஸ். இப்போ அவங்க நம்ம பக்கத்தில் வரது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் நம்ம முன்னாடிலாம் ஓகேவா. ஏன் உலகிறேன்னு நினைக்க தெரியல. ஓகே, ஃபஸ்ட் பர்சன் போகலாம். இப்போ ரோடு கிளியராக தானே இருக்குது. இப்போ அப்படியே நான் இந்த ஆக்சிலேட்டரை விட்டு அந்த ஸ்பீட் டேஸில் அப்படியே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நீங்களே ஏன்னா பாருங்களேன். ஐயோ பார்த்தீங்களா? ஐயோ இடிச்சிட்டேன். ஆனால் இப்போ இடித்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அவங்க ரொம்ப தூரத்தில் வரானுங்க. ஓகே, அவங்க பாருங்க நம்ம அப்படியே அந்த இதுவே சுற்றிட்டு இருக்கு. கியர் சேஞ்ச் பண்ணுறது அதுக்கெல்லாம் அது புரியலை. அதோட ஃபார்முலா புரியல. ஆனால் நல்லா இருக்குது பார்க்க. 75% ரேஸை முடிச்சாச்சு. அப்படியே இப்போ ஹோல்ட் பண்ணால் நம்ம வின்னாயிடலாம். அப்படியே ஆக்சிலேட் விடாமல் அப்படியே பிடிச்சிட்டே இருந்தால் வின்னாயிடலாம் நினைக்கிறீங்க. அவங்க ரொம்ப தூரத்தில் வந்துட்டுருக்கானுங்க இப்போ. ஏன்னா ரோடு ஃப்ரீயாக வந்தேன்னு அப்படியே ஒரு அட்வான்டேஜ் எடுத்துட்டேங்க. மழை வேறு பெய்யுதா, அதனால் ட்ரிஃப்ட்டே இருந்தில்ல. இந்த கார் ஒர்க் ஆக மாட்டேங்குது. எல்லா காருமே ஒரு ஆவரேஜாக ஒரு ட்ரிஃப்ட் இருக்கும். ட்ரிஃப்ட் காரில் மட்டும் இல்லாத மாதிரி. ஆனால் இந்த காரில் சுத்தமாக இல்லை. ஹைப்பர் கார்னால என்னன்னு தெரியல. இவங்க ட்ரிஃப்ட்டு சுத்தமாக இல்லை. ஐயோ ஓகே, ஓகே மிஸ் பண்ணாமல் இப்போ அப்படியே ஓட்டலாம் கைஸ். ஏன்னா இப்போ நம்ம லாஸ்ட் பிளேஸ் போனால் அப்படியே வர்றது கஷ்டம். அதனால் இப்போ ஸ்பீடாக போகலாம். பூஸ்ட்லாம் யூஸ் பண்ணி வேறு லெவலில் போயிட்டுருக்கேன். அவங்களாம் ரொம்ப தூரமாக போயிட்டானுங்க கைஸ். இந்த இடத்துல ஒரு டேர்ன் வருது போல். ஐயோ ஆமாம் டேர்ன் வருது. ஒரு எஸ்யூ வேறு போயிட்டுருக்கு சார். எந்த பக்கம் இல்லை போல் கரெக்டான வழி தான் போகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இதுவே காட்டல, எனக்கு வெயிட் பாயிண்ட்டே காட்டல. ஏன்னு தெரியல. இல்லைடா வெயிட் பாயிண்ட் காட்ட மாட்டுறாங்க. ஏன்னா இப்போ தான் காட்டுறானுங்க. ஓகே இப்போ போயிட்டுருக்கோம். 85% ரேஸ் முடிஞ்சு காசு. டிராஃபிக் ஸ்லோ பண்ணி ரூட்டுக்கு பிரேக் நல்லா இருக்காது காசு காரில். நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு மஸ்டாங்கன்னு கூட பார்த்துருப்பீங்க. அப்படி தான் இருந்துச்சு பிரேக்கெல்லாம். இப்போ இது வந்துருச்சு காசு, வெயில் வந்துருச்சு. அந்த மழை நின்றுன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் நேரத்தில். ஓகே நம்ம வேறு லெவல் லீட் எடுத்துட்டோம். ஆனால் இப்போ இடிச்சுட்டு தான் போயிட்டு ஏன்னு தெரில. ஃபஸ்ட் பர்சனில் ஓட்டலாம் மறுபடியும். ஃபஸ்ட் பர்சனில் இருந்து ஒரு 7 தாங்க. ஐயோ இடிச்சிட்டேன். ஓகே இப்போ செகண்ட் கீழ் இருக்கும், தேர்ட் கீழ் இருக்கும். இப்போ நம்ம இப்போ 4th கீர். டிராஃபிக்னால கொஞ்சம் ஸ்லோவாக. ஓகே இப்போ முந்திட்டோம். இந்த இடத்துல ஒருத்தர் இருக்கான், அவனையும் பார்த்து முந்திடலாம். சிம்பிளாக முந்தியாச்சு அவனை. ஓகே ஐயோ அப்படியே கட் பண்ணி போகலாம் பார்த்தேன், முடியலை. எனிவே இப்போ நம்ம இன்னும் முன்னாடி ஐயோ இடிச்சிட்டே போயிட்டு சிரிக்காமல் போக பார்க்கலாம். ஓகேவா 90% ரேஸ் முடிஞ்சிச்சு. இப்போ இன்னும் 10% அங்கே ஈஸியாக முடிச்சிடலாம். ஸ்பீடாக போகலாம். இப்போ ஓகே இப்போ டேர்ன் இந்த இடத்துல ஒரு டேர்ன் இருக்குது. ஓ அந்த காரை இடிக்க பார்த்தேன், அந்த ஒரு வேனை க்ரீன் கலர் வேனை. ஆனால் இடிக்கலை லக்கிலி.
ஓகே காசு இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஒரு பீச்சு போல் காசு. பீச் பக்கத்தில் போகணும், வண்டி ஓடி போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுன்னு இந்த ரேஸை முடிக்க. ஓகே வேறு ஒரு ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். 95% தாங்க இப்போ லெஃப்ட்டு ரிமைனிங். இல்லை இப்போ 6%, இன்னும் ஒரு செகண்டில் 5% நினைக்கிறேன். ஆமாம் இப்போ 5% காசு. 15 செகண்ட் லீட் எடுத்துட்டோம் காசு. அவங்க 15 செகண்ட் ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் அவங்களால வர முடியும் நம்ம பக்கத்தில். ஸோ அதனால் நம்ம ஈஸியாக வின்னா இல்லை அந்த மேட்ச்சை. வந்துட்டு ஒரு டேர்ன் வருது, தண்ணிக்குள்ளே மட்டும் விழுகாமல் போயிடுறா. ஓகே பீச்சுக்குள்ளே விட்ட வண்டியை. ஐயோ ஒரு மாதிரி வந்துடுவானுங்களா. ஓகே நம்ம கொஞ்சம் லீட் எடுத்துகிட்டு போங்க, நல்ல ஒரு லீட் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அவங்க பக்கத்தில் வரல இப்போ வரைக்கும். இது அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு வின் ஆயிடலாம். ஐயோ ஏண்டா எனக்குன்னே வராம போல. சார் ஆல்மோஸ்ட் ரேஸை முடிச்சாச்சு காசு. இப்போ நம்ம வந்து ஒரு 82% தான் ரிமைனிங் இருக்குது. முடிச்சிடலாம் ஸ்பீடாக போய். இடிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஸுக்கு இப்போ ஃபினிஷிங் இதுக்கு வந்தாச்சு காசு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஸுக்கு நிறைய இது கொடுப்பாங்க, ரிவார்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோ கொடுக்குறான்னு. ஓகே ஃபஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ட்ரிஃப்ட் ட்ரை பண்ணலாங்க. ட்ரிஃப்ட் இந்த காரை சுத்தமாக இல்லை காசு. ஏபிஎஸ் போட்டிருக்காங்க போல். டாப் 3 ஒன் ஆகிட்டா இப்போ எவ்வளோ தராங்க பார்க்கலாம். 69,000 காசு. இந்த காருக்கு இது கம்மி தான், ஆனால் ஓகே. இங்கே ஏதோ ஒரு நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கானுங்க, கியர் பாக்ஸு. அதுக்கடுத்து ஏதோ கொடுத்துருக்கானுங்க. இது வந்து கார் அப்கிரேட் பண்ணுறதுக்காக. ஸோ கைஸ் அதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், அதான் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கேம் நெஸ்ட் தமிழுக்கு. ஓகேவா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் தென் பாய். இங்கே பார்க் பண்ணிட்டு பாய் சொல்கிறேன். ஓகேவா? இங்கே பார்க் பண்ணேன். பாய் கைஸ், பாய்.